ஸோ இது ஒரு ஏஎம்டி பில்டு ஜி. இங்கே தான் ப்ராசஸர் வரும். ப்ராசஸர் இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஃபேன் வந்துடும் நமக்கு. அண்ட் இது ரேமு, இது கிராஃபிக் கார்டு. இது 8GB ரேம். ஆமாம், 2 8GB ரேம் போட்டிருக்கு, டூல் சேனலில் போட்டிருக்கு உங்களுக்கு. அண்ட் மற்றபடி இது நார்மல் ஹார்ட் ட்ரைவ் அண்ட் எஸ்எஸ்டி நார்மல் சாட்டை தான் போட்டிருக்காங்க. அண்ட் NVMe ஆப்ஷனோடு இருக்கிறது போர்டு இது. ஸோ NVMe வேணும்னாலும் ஃப்யூச்சரில் அப்கிரேட் பண்ணணும்னா பண்ணலாம். கிராஃபிக் கார்டு இதுதான் 1660 சீரீஸு, 6GB கெப்பாசிட்டி ட்டாங்கன்னா 50 rupees கேபிள்ஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்கக்கிட்ட இல்லைன்னு சொல்லி அனுப்புறது கிடையாது. நம்ம எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்திருக்க கடை வந்து ஒயாசிஸ் இந்தியா. ஸோ இந்த கடை எதுக்கு உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன் அப்படின்னா, உங்களுக்கு சென்னையில் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு பிசி பில்ட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இந்த கடை வந்து ஒரு சூப்பரான கடையாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அண்டு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசி ஆல்ரெடி பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அவர் பில்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பேசிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ்க்காக இருக்கட்டும் சரி, இல்லை ஹை அண்ட் கேமிங்கு, இல்லை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எடிட்டிங்னாலும் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தராங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் நான். அண்ட் அது மட்டும் இல்லை, A to Z எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்தவரைக்கும் லேப்டாப்ஸு, பிரிண்டரு, ப்ரொஜெக்டரு, ஸோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வைக்கிறாங்க உங்ககிட்ட. ஸோ உங்ககிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிசி பில்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க லோ காஸ்ட்டில் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த கடையோட காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ரிசீவ் ஷீட்டில் அந்த சிக்னலுக்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. ஸோ கூகுள் மேப்போட லொக்கேஷன் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வேணால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நம்ம கூட மிஸ்டர் எஜாஸ் இருக்கார். ஸோ இவர் தான் நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக இந்த பிசி பில்டு அண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்க எல்லாமே நமக்கு டீட்டெயில் சொல்ல போகிறாரு. ஸோ ஹாய் சார். ஹாய், குட் ஆஃப்டர்நூன் சார். இப்போது இங்கே ஒயாசிஸில் என்னென்ன பண்ணுறீங்க சார் நீங்கள்? சார், ஒயாசிஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன். ஒயாசிஸ் இந்தியா ஏ நெட்வொர்க் ப்ரைவேட் லிமிடெட். இது தெரியாதவங்க யாருமே ரிச்சி ஸ்ட்ரீட்டில் இங்கே சென்னை எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து பிசி பில்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். 25,000 to 30,000 ருபீஸில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பிசியை வந்து நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பில்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கேமிங்கில் வந்து நம்ம ஹியூஜ் கேமிங் என்னென்ன தேவை அப்படின்றது வந்து ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது, அவங்க ப்ரொஃபஷ்னல் கேமர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒயாசிஸ் தெரியாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஒயாசிஸ்க்கு தேடி வருவாங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸ் அவங்க சொல்லி அவங்களுடைய ரெஃபரன்ஸில் வர்ற கஸ்டமர்ஸ் தான் எல்லாமே. வாக்கிங் கஸ்டமர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, எல்லாமே ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ். ஏன்னா பிகாஸ் ஆஃப் ப்ரைஸ் பாயிண்ட் நம்மகிட்ட இருக்கிற ப்ரைஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதை வந்து டேம் ஷூராக எங்களால் சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா, ஒரு மினிமம் ஒரு கேமிங் பிசியை பில் பண்ணோம் அப்படின்னாக்கா 50,000 60,000 ருபீஸ் அப் டு 3 lakhs 4 lakhsலாம் வந்து பில் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு சாஃப்ட்வேர் வேறு ஏதாவது வேணும்னா கூட இன்ஸ்டலேஷன் வந்து எல்லாமே ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம வந்து Windows 10 வந்து அப்கிரேட் பண்ணி அதையும் நம்ம இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துறோம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். யாருக்கிட்டையும் வந்து இது பண்ணுறதில்ல. அதே மாதிரி த்ரூஅவுட் சவுத் ஃபுல்லாகவே, அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கேயாவது அவங்களுக்கு தேவை அப்படின்னா கூட ஓவர் த ஃபோன் பேமெண்ட் வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களுக்கு பக்கவாக எந்த அளவுக்கு பேக் பண்ணி அனுப்பணுமோ அந்தளவுக்கு பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட போய் சேர்கிற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணி இது பண்ணுறோம். இதெல்லாம் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து. கேமிங் மட்டும் இல்லை, ப்ரொஜெக்டர்ஸும் நம்ம வந்து டைரெக்டாக ப்ரொஜெக்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பென்கியூ, எப்சன், ஏசர், சோனி எல்லா ப்ரொஜெக்டர்ஸும் எல்லா பிராண்டும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்கூல் காலேஜஸ்லாம் கொஞ்சம் இது ஸ்லோவாக இருக்கிறதுனால, இன்னும் ஓப்பன் ஆகாதனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. பட் அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டுருக்கு. அதுவும் எல்லாமே வந்து இந்த ஸ்மார்ட் கிளாஸ்னு சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் ப்ரொஜெக்டர்ஸ் ஸ்மார்ட் கிளாஸஸ் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. அதாவது கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பைலாவே இது பண்ணிட்டாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் மஸ்ட் இன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டு, ப்ரொஜெக்டர்ஸ், சிஸ்டம், இது 3 இருந்தால் தான் ஸ்மார்ட் போர்டு. ப்ரொஜெக்டர், ஸ்க்ரீனு, சிஸ்டம், இது இருந்தால் தான் ஸ்மார்ட் போர்டு. ஸோ இது இல்லாமல் ஸ்மார்ட் டச் போர்டு இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸ்மார்ட் ஃபிங்கர் டச்சும் இருக்கும். அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு பென் டச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே அதையும் பண்ணிகிட்ருக்கோம். 6x4 84 inches டயகனலில் எக்ஸலண்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ப்ரொஜெக்டர் பார்த்திங்க அப்படின்னா SVGA, XGA, வைட் XGA, HD ரெடி, ஃபுல் HD 1920 1080p எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. எல்லா ரெசல்யூஷனும் நான் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர். சரி, இப்போ பேசிக்காக வந்து ஒரு பேசிக்கான ஒரு சிஸ்டம் அப்படின்னா அது என்ன ரேஞ்சிலேருந்து இவங்க பண்ணித்தரலாம் சார்?
சார் என்ன ரேஞ்ச் அப்படி டுவெல் கோர் இப்போது i3 சிஸ்டமே நேற்று ஒருத்தர் வந்து 25,000 ருபீஸ்க்கு பண்ணிட்டு போனார். i3 i3 25,000 ருபீஸில் அவங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸ் சிஸ்டம் பில்ட் பண்ணிட்டு போனார். பிகாஸ் இப்போ பாருங்களேன், இப்போது நம்மக்கிட்ட ஜெப்ரானிக்ஸ் கீபோர்டும் இருக்குது, லாகிடெக்கும் இருக்குது, டெல்லும் இருக்குது, ஹெச்பி இருக்குது, லினோவா இருக்குது. என்ன பிராண்ட் அவங்க கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சிஸ்டம் வந்து பில்ட் பண்ணி கொடுப்போம். ரொம்ப காஸ்ட் அவங்கள இப்போது நம்ம வர்றவங்ககிட்ட வந்து என்ன பர்பஸ்க்கு நீங்கள் சிஸ்டம் வாங்குறீங்க, என்ன உங்களுடைய பட்ஜெட்டு, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பில்ட் பண்ணி ஒரு 2-3 ஆப்ஷன்ஸ் அவங்ககிட்ட கொடுக்குறோம். அவங்க செலக்ட் பண்ணி அவங்க வர்றவங்க யாருமே பில் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைன் கிளாஸ்க்காக தான் வாங்குறாங்க, லேப்டாப்பும் சரி பிசியும் சரி. அப்படின்னு இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்க்கு எந்த பட்ஜெட்டில் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்? ஒரு சார் 25,000 ருபீஸ் பட்ஜெட்லேயே அவங்க வந்து ஆன்லைன் கிளாஸஸ்க்கு வந்து ஒரு என்ன எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்குவாங்க, வெப்கேம் ஒன்று வாங்குறாங்க. வெப்கேம் ஒன்று வாங்குவாங்க. பசங்க ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிட்டு வந்து ரொம்ப நேரம் காது வலிக்குது இது வரைக்கும் சொல்லினாக்க அதுக்கு அவங்களுக்கு மைக்கும் இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் 2 ஸ்மால் ஸ்பீக்கர்ஸ் 800 ருபீஸ்லேயே 750லேயே ஒரு நல்ல ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. 450லேயே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. ஐபாலில், ஃபிங்கர்ஸில், ஜெப்ரானிக்ஸில் இந்த மாதிரி நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. பசங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிளாஸை கவனிக்கிற மாதிரி சிஸ்டம் ப்ளஸ் வெப்கேம், ஸ்பீக்கர், மைக் எல்லாமே செட்டப்போட ஒரு 25,000 to 30,000 ருபீஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம். அது இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா பேசிக்கே போக தேவை, டியூவல் கோர்லாம் தேவை, i3 வாங்கிக்கலாம். ஆமாம், i3 வாங்கிக்கலாம் 25,000 to 30,000க்குள்ளே. ஸோ இப்போ இந்த கேமிங் 4GB கிராஃபிக்ஸு இந்த மாதிரி போகும்போது என்ன காஸ்ட்டில் சார் வரும்? கேமிங்க்கான பிசி வந்து 4GB கிராஃபிக்ஸு அவங்களுக்கு கிராஃபிக் கார்டு இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கிராஃபிக் கார்டு கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. பட் எங்கேயுமே கிடைக்காது. நேற்று ஒரு கஸ்டமர் வந்து சொல்கிறாரு, சார் நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல, எனக்கு அந்த நான் தேடிட்டு இருக்கிற கிராஃபிக் கார்டு எனக்கு இங்கே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஸோ கேமிங்கை பொறுத்த வரைக்கும் பிகினிங் நான் இந்த பட்ஜெட்டில் பண்ணிக்கலாம், இந்த பட்ஜெட்டில் பண்ணிக்கலாம்னு நான் சொல்ல வரல. அவங்க வர்றவங்க வந்து மென்டாலிட்டி நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஒரு 7th 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நாலேஜுடாக உள்ளே வராங்க. அங்கிள் நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க அங்கிள், நான் சொல்கிறத நீங்கள் கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வேணும், இது வேணும். ஆமாம், ஸ்பெசிஃபிக்காக எனக்கு நான் கேட்குறத நீங்கள் கொடுங்க. இல்லை கண்ணு, நீ உன்னுடைய ஏஜுக்கு, உன்னுடைய இதுக்கு, நீ விளையாடுற போகிற இதுக்கு இது வேண்டாம், உனக்கு இது போட்டால், இந்த கிராஃபிக் கார்டு போட்டாக்கா, இந்த மதர் போர்ட் போட்டாக்கா, இது இந்த SMBS போட்டனாக்கா உனக்கு வந்து ஷூட்டபுளாக இருக்கும், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னாக்கா, இல்லை அங்கிள் அவங்க அப்பா கிட்ட சண்டை போடுறான், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு 1,25,000 ருபீஸ் 1,50,000 ருபீஸ்க்கு பில் பண்ணிட்டு போகிறான். ஸோ 50,000லேருந்து 60,000 வரைக்கும் மினிமம் கேமிங் பிசியை வந்து கிடைக்கும். ஓகே, அதாவது நல்ல ஹை அண்ட் கேம்ஸ் விளாட்ற அளவுக்கு. ஸோ இப்போ அந்த கேமிங்னால அதே வந்து இப்போ இந்த ப்ரொஃபஷனல் எடிட்டிங் அதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆமாம், கேமிங் அப்படின்னாலே எடிட்டிங்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகிடும். நீங்கள் இந்த ஷாப்பில் உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா 50 ருபீஸ் கேபிள்ஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்கக்கிட்ட இல்லைன்னு சொல்லி அனுப்புறது கிடையாது. நம்மகிட்ட எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்த வரைக்கும் A to Z எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. பட் வந்து ஸ்பீக்கர்ஸில் ஸ்பெசிஃபிக்காக நம்மக்கிட்ட ஐபால், கிரியேட்டிவ், ஃபிங்கர்ஸ், லைவ் டெக் இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்ட் JBL பார் இருக்குது. வித் ஊஃபரோட பாரும் இருக்குது, சிங்கிள் பாரும் இருக்குது. இந்த மாதிரி வந்து பேசிக்கு. அதை தவிர்த்து வந்து லோக்கலாக எங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அது அன்பிராண்டு, அன்சர்வீசபிள் ப்ராடக்ட்லாம் கேட்பாங்க. அதை நம்ம வைக்கிறது கிடையாது. ஒன்லி பிராண்டட் மட்டும்தான். யார் சர்வீஸ் சப்போர்ட் நமக்கு பண்ணுறாங்களோ, யார் சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்கோ அந்த பிராண்டு மட்டும்தான் நம்ம அகைன் அண்ட் அகைன் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஒரு AMD பில்டு ஜி. இங்கே தான் ப்ராசஸர் வரும். ப்ராசஸர் இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஃபேன் வந்துடும் நமக்கு. அண்ட் இது ரேமு, இது கிராஃபிக் கார்டு. இது 8GB ரேம். ஆமாம், 2 8GB ரேம் போட்டிருக்கோம், டூல் சேனலில் போட்டிருக்கோம் உங்களுக்கு. அண்ட் மற்றபடி இது நார்மல் ஹார்ட் ட்ரைவ் அண்ட் SSD நார்மல் சாட்டாக தான் போட்டிருக்காங்க. அண்ட் NVMe ஆப்ஷனோடு இருக்கிறது போர்டு இது. ஸோ NVMe வேணும்னாலும் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணணும்னா பண்ணலாம். ஸோ கரண்ட்டில் இப்போ யூஸ் பண்ணல, ஃபியூச்சரில் ஆட் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. கிராஃபிக் கார்டு இதுதான் 1660 சீரீஸு, 6GB கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து 450 வாட்ஸ் நார்மல் பேசிக் SMBS தான் உங்களுக்கு. பேசிக்னா ஸ்டார்டிங் ரேஞ்சில் 450 வாட்ஸ் தான் வரும். அதுக்கு மேலே 550 650 எவ்வளோ வாட்ஸ் வேணால் நீங்கள் போடலாம். உங்களுடைய இன்கேஸ் ஃபியூச்சரில் அடிஷ்னலாக அதிகமாக ஆட் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாட்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எம்டி பாக்ஸஸ் எல்லாம் இப்போ இதில் இன்ஸ்டால் பண்ணியாச்சு.
ஸோ கைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு பிசி பில்ட் பண்ணாங்க. ஸோ அதை நான் காமிச்சேன். ஆல்ரெடி பில்ட் பண்ணி கஸ்டமர் வெயிட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அதை ரெடி பண்ணி கான்ஃபிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிச்சேன் நான். அண்டு ஒரு பேசிக்காக இருக்கட்டும் இல்லை வந்து ஹை எண்ட் எல்லாமே பண்ணி தராங்க. ஒரு i3 வந்து பார்த்திங்கன்னா i3 ஒரு நல்ல கான்ஃபிகரேஷன் i3 ப்ராசரோட 25,000 கிடைக்குது உங்களுக்கு. ஸோ இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறவங்களுக்கு இல்லை பேசிக்காக வந்து வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை ப்ரொஜெக்டர்ஸ், பிரிண்டர்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னா ஸோ நீங்கள் டேரெக்டாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இவங்ககிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. அண்ட் இந்த கடையோட காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வரலாம். கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுக்குறேன். மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வரலாம். இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அண்டு ஸோ இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.